சாத்தான்குளம் தந்தை மகன் இருவரும் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 10 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதில் SSI பால்துரை கொரோனா நோய் தொற்றால் உயிரிழந்ததன் காரணமாக 9 பேர் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜாமீன் கோரி காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் மற்றும் வெயில்முத்து ஆகிய இருவரும் மதுரை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு மீதான விசாரணையின் போது வாதாடிய CBI தரப்பு வழக்கறிஞர் விஜயன் செல்வராஜ் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார். இதை ஏற்ற நீதிபதி இருவரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். ஸ்ரீதர் எப்படியாவது ஜாமீன் பெற்றுவிட வேண்டும் என தொடர்ச்சியாக ஜாமீன் மனுக்களை தாக்கல் செய்து கொண்டு வருகிறார். அதேபோன்று இந்த வழக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என கூறி அவரது ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆனாலும் அவரும் தொடர்ச்சியாக மனு தாக்கல் செய்து கொண்டு வருகிறார். ஆனால் CBI தரப்பு வழக்கறிஞர்கள் திறம்பட தங்களுடைய வாதங்களை எடுத்து வைப்பதனால் அவருக்கு ஜாமீன் கிடைக்காமல் இவர்களது ஜாமீன் மனுக்கள் தொடர்ச்சியாக தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது.